வெல்கம் டு மை சேனல் சீடாக் தமிழ் சேனல். யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த 4 எபிசோட் போயிடலாம். இந்த மாதிரி ஹீரோ வந்து கிராஜுவேஷன் முடிஞ்ச உடனே அவனுடைய அந்த ஸ்னூக்கர் கிளப்லேயே உட்காந்து ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவங்ககிட்ட கேட்பான், அந்த மாதிரி நீ ஏற்கனவே நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போகணும்னு நினச்சிருக்கீங்களா அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ 2 பேரையும் பார்த்துட்டு நீ நினச்சிருக்கியாடா நீ நினச்சிக்கன்னு மாற்றி மாற்றி கேட்டுக்குவான். அதுக்கப்புறம் வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுவான். அப்போ தான் அவன் பேசுகிறது புதுசாக இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே ஒருத்தரை காட்டுவாங்க. இவர் வேறு யாரும் கிடையாது, எப்போவுமே ரெகுலராக லின் போய் சாப்பிடுவான்ல அந்த கடையோட ஓனர் தான். ஸோ அவர் இவளை பார்த்துட்டு இந்த மாதிரி நீ கொஞ்ச நாளைக்குள்ள போயிருவியாமா அப்படிங்கிற கேட்பாரு. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணும் நம்ம ஹீரோ மெசேஜ் பண்ணோன்னே கிளம்பிடுவா. அவர் நினச்சிட்டு இருப்பாரு இவ வேறு சீக்கிரம் போயிடுவா, எப்படி வந்து 2 பேர் டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுவார். அப்புறம் கரெக்டாக ரூமுக்கு வரையும் பிரதர் வந்து யார்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கும். லின்னா இருக்குமோன்னு இவ யோசிச்சு கீழே இறங்கி வருவா. கடைசியில் அவளோட பிரதராக இருக்கும். ஷிடாங் அங்கே வந்திருப்பான் இவங்களை பார்க்குறக்கு. இவனை பார்த்தோன்னே இவங்க 2 பேருக்கும் ரொம்ப பதட்டமாயிரும். ஏன்னா இவங்க ஃபேமிலியில் வந்து சீனியர் பிரதர் இவன் தான் சாம்பியனாக இருப்பான். இங்கே குட்டீஸ் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணுறது இவனாக தான் இருப்பான், இவளையும் ட்ரெயின் பண்ணுறது இவனாக தான் இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி நான் உங்களை பார்க்க வரல, லின்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே இவன் தம்பிட்டு கேட்பா நீ ஏதாவது வளர்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறமா லின் எப்போ வருவான் அப்படிங்கிற மாதிரி திரும்பி கேட்பான். கேட்டோடனே எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி தம்பி சொல்லுவான். தம்பி சொன்னோடனே இவ வந்து நீ அவனுக்கு கால் பண்ணி பாருங்க அப்படின்னோடனே நீங்கள் அவளை பார்க்காதீங்க நான் கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரன் மெசேஜ் அனுப்பி பார்ப்பான். அதுக்குள்ளே கீழே தான் நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். உடனே நான் அவனை தண்ணி எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் மாற்றி வாங்கி குடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவன் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். கரெக்டாக இவனும் வந்துடுவான். வந்தோடனே இவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இவன் வந்து கண்ணே காட்டிகிட்டே இருப்பாள். உடனே கொஞ்ச நேரத்தில் அவன் பார்த்துருவான் ஷிடாங்க நிற்கிறத. அப்புறம் இவனும் ஒன்றும் சொல்ல மாட்டான், அமைதியாக உள்ளே வந்துடுவான். வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எனக்கு ரிலாக்ஸ் ஆகிற டைம் வேணும், பேசலாம் 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். உடனே இவங்க போய் உட்காந்துருவாங்க. உட்காந்த உடனே இவங்க 2 பேர் வந்து ரூமுக்கு போக சொல்லிடுவான் ஷிடாங். இவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இவங்க 2 பேர் ரூமுக்கு போனதுக்கப்புறமா ஒருவேளை 2 பேரும் அடிச்சிட்டு செத்துட்டு இருக்காங்களோ என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் புலம்பிட்டு இருப்பாங்க. இவங்க 2 பேரும் உட்காந்து இவன் வந்து வெளியே உட்காந்துருப்பான், அவன் ஃப்ரெஷ்ஷாக பார்க்க போயிருப்பான். ஸோ இவன் வந்து மெல்ல எட்டி பார்ப்பால. உடனே நீங்கள் 2 பேரும் உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லுவான். சொன்ன உடனே டக்குன்னு 2 பேரும் உள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறமா இவன் ஃப்ரெஷ்ஷப்லாம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா 2 பேர் பேசிக்குவாங்க. உடனே இவன் சொல்லுவான் அந்த மாதிரி நீ கேமை விட்டது எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அதாவது இவன் வந்து கொஞ்சம் சீண்டு 2 பேரும் எனக்கு வந்து சீண்டிக்கிற மாதிரியே பேசிக்குவாங்க. அதுக்கப்புறமா ஓகே அப்படிங்கிற மாதிரி இவள் பயந்துட்டே இருப்பாள், என்ன நடக்குதோ தெரியலையே ஒன்றும் புரிய மாட்டேக்கே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா இவன் வந்து என்ன சொல்லுவான் அப்படின்னா நான் உங்களை விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் சிஸ்டர் லவ் பண்ணுறது எல்லாமே தெரிஞ்சு வந்திருப்பான். ஸோ இவன் வந்து ட்ரெஸ் வேறு போட்டுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் இவன் வந்து என்ன நடக்குன்னு தெரியல, ரொம்ப நேரமாக சவுண்டே இல்லை, என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வருவாங்க. வெளியில் வந்தோடனே அவன் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருப்பானா. ஸோ இவன் வந்து கேட்பான் அந்த மாதிரி எங்கள் பிரதர் அவங்களுக்கு எதாவது கஷ்டம் கொடுத்தாங்களோன்னு டக்குன்னு இவன் இந்த ஸ்னூக்கர் ட்ரெஸ்ஸில் வருவான். வந்த உடனே என்னடா புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருப்பா. உடனே வந்து இந்த மாதிரி உங்கள் அண்ணன் வந்து என்ன ஸ்னூக்கர் விளையாட கூப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. சொன்ன உடனே இவனுக்கு என்ன பண்ணனே தெரியாது. அதுக்கப்புறமா நான் போகிறேன், ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது, வேணும்னா நீ வரணும்னா வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். உடனே இவங்க 2 பேர் கிளம்புனதுக்கப்புறமா இவன் மெல்ல தம்பி வந்து என்னாச்சு போயிட்டாங்களா அப்படின்னு நம்ம அண்ணன் வந்து அவங்கள விளையாட கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஸோ இவங்க அங்கே போனோடனே அங்கே கடையில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் நல்லா விளையாடுறா, வேறு ஏதாவது விளையாட போகிறாளா அப்படின்னு. ஆமாம் 9 பால் கேமில் விளையாட போகிறா அப்படிங்கிற மாதிரி இவன் ஆன்சர் பண்ணிட்டு போயிடுவான். கேர்ள் ஃப்ரெண்டுங்கிறது வந்திருக்கிற ஷிடாங்கோட சிஸ்டர் தான். ஸோ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப இப்போ ஃபெமிலியரான மாதிரி பேசுவாங்களா. ஸோ உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி 2 பேருக்கு மேட்ச் மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆனோடனே நீயே ஃபஸ்ட் விளாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். 2 பேர் விளாட ஆரம்பிப்பாங்க. விளாட ஆரம்பிக்கும் போது 2 பேருக்கும் வந்து பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணல. ஸோ அங்கே இருக்கிற ஏதாவது ஸ்னூக்கர் பிளேயர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தா எல்லாமே வேர்ல்ட் சாம்பியன் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே எல்லோரும் வந்துடுவாங்க. வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஷிடாங் வந்து சூப்பராக ஸ்டார்டிங் ஆரம்பிச்சோன்னே நல்லா விளையாடிட்டு இருப்பார். அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் ஷிடாங். ஸோ அவன் பார்த்துட்டே இருப்பான். இவளும் அந்த டைமில் வந்துடுவா. வந்தோடனே இவளும் அங்கே நின்று பார்த்துட்டே இருப்பாள் என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த அங்கே ஒர்க் பண்ணுற பொண்ணு வந்து இந்த மாதிரி என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வெளியில் வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னே இவன் மொபைல் எடுத்து ரிப்ளை பண்ணிகிட்டு இருப்பான். அப்புறம் மேட்ச்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க 2 பேசிக்குவாங்க. அந்த மாதிரி நீ எங்களோட ஹோட்டலுக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கேட்பான். அவளை இல்லை வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், நான் பேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். அப்புறம் வெளியில் வா அப்படிங்கிற மாதிரி கூட்டு வந்துடும். போய் இவன் டக்குன்னு போய் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் டோனட் மாதிரி சமத்தி இருக்குது. ஸோ அதை போய் வாங்கிட்டு வந்து இவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ வந்து இவன் சொல்கிறான் அந்த மாதிரி அப்பா அம்மா இல்லாத பையன், ஆனால் ரொம்ப டேலண்டடான ஒரு பையன், மறுபடியும் வந்து இந்த இடத்துக்குள்ளே வரணும் அப்படின்னா உன்னால் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி உன்னோட பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப நல்ல பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசுவான். உடனே இவன் வந்து பாய் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து அவங்க அண்ணன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். பண்ணிட்டு திரும்பும்போது கரெக்டாக ஹீரோ வந்து வாசலில் நிற்பான். நின்னோடனே இவன் வந்து ஹீரோ பார்த்தோன்னே அந்த லைட் வச்சு விளையாடிட்டு இருப்பான். அவனை அதை பார்க்கலாமா அப்படின்னு சொன்னே கொடுக்குற மாதிரி பக்கத்தில் டக்குன்னு இது பண்ணிடுவான். நான் அவனை ஹக் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே டக்குன்னு இவன் நேரம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி விலகி போயிடுவா. விலகி போயிட்டு அங்கே போய் நின்று பேசிகிட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் 2 பேரும் மறுபடியும் வெளியில் எங்கேயாவது சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே கை கோத்து 2
2 பேர் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு இடத்துல போய் சாப்பிட போயிருப்பாங்க. அங்கே நல்லாவே இருக்காது ஃபுட் எல்லாமே. ஒரு லெமன் டீ மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்களா, அது மட்டும் குடிச்சிட்டு நேராக ரூமுக்கு போயிடுவாங்க. ரூமில் நல்ல வேலை இவங்க 2 பேர் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால் இவங்க 2 பேருமே ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவ சொல்லுவா அவங்க தான் நிறைய சாப்பிடலாம், அதனால் அவங்களுக்கு வேணால் சாப்பிட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. கரெக்டாக ரூமில் இருந்துட்டு இருக்கும்போது அவங்க அண்ணங்கார கால் பண்ணிடுவான். அப்புறம் வந்து எந்த மாதிரி விளையாடணும் பாயிண்ட்ஸ் சம்திங் சொல்லியிருப்பாங்க. ஸோ பேசிகிட்டு இருப்பான். அவள் ஃப்ரீயாக இருக்கும்போது இவன் பேசிகிட்டு இருப்பான் ஃபோனில். ஸோ அன்றைக்கி நைட் 2 பேரும் மீட் பண்ண முடியாமலே போயிடும். உன்னை குட் நைட் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பியிருப்பான். அவளை பார்த்துட்டு சிரிச்சிட்டே இருப்பாள். அதுக்கப்புறமா நாளைக்கு எப்போ போவீங்க அப்படிங்கிற மாதிரி இவன் மெசேஜ் அனுப்பிவிட்ருப்பான். நாளைக்கு மத்தியானம் போல் போவேன் அப்படிங்கிற மாதிரி இவன் மெசேஜ் அனுப்பிவிட்ருப்பான். உடனே ஓகே அப்படிங்கிறனே இப்போ இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஷிடாங் வந்தது, 2 பேர் விளையாடினது அப்படிங்கிற மாதிரி. உடனே ஸோ கிட்டத்தட்ட க்ரீன் சிக்னல் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி 2 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஷிடாங்கும் நம்ம ஹீரோவோட கோச்சாக இருக்கிற ஒருத்தரும் அவங்க இதிலே வளர்ந்த ஒரு பையன். ஸோ இவன் பேர் ஜியாங் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மறுபடியும் லென் வந்து விளையாட வரணும், அவன் நல்ல சாம்பியனாக மாறணும் அப்படிங்கிற மாதிரி அவனோட கம்பேக்காக இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவனும் போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் நின்று நம்ம ஹீரோயினோட ரூமுக்கு வந்துடுவான். ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து சொல்லுவான், அந்த மாதிரி எனக்கு ஒரு தம்பி இருக்குது, ஆனால் அப்பா அம்மா இல்லைன்னொடனே தம்பி வேற ஒருத்தவங்க தத்தெடுத்துட்டாங்க, அதனால் இப்போ எனக்கு எந்த விதமான சுமையும் இல்லை, நான் நல்லா ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். மறுபடியும் செல்ஃப் இன்ட்ரடக்ஷனாக அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் திங்க் பண்ணிகிட்டு இருப்பா. கரெக்டாக போகும்போது அவன் கொடுத்த 2 காஃபி பின்ன டேபிள் வச்சிருக்கதை பார்த்துருவான். ஸோ இவளும் போயிட்டு அவனை க்ளீன் பண்ணி விட்டனால வாஷ் அப்பில் எல்லாம் பண்ணிவிட்டு வெளியில் வருவான். இவன் கிச்சனில் தான் உட்காந்துருப்பான். இன்னும் தூங்கலையா அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்டோடனே இவன் அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருப்பான். அப்புறம் கரெக்டாக பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப க்ளோஸ்அப்பில் வருவான். வந்து அந்த 2 காஃபி பின் நான் கொடுத்ததானே அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இவன் குடுகுடுன்னு அந்த இடத்த விட்டே ஓடிடுவா. டக்குன்னு போயிட்டு ரூமில் போயிட்டு இவளுக்கு என்ன பண்ணனே தெரியாது. அப்படி அதை பற்றி நினச்சி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாள், என்னடா சடனாக அப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இவன் வந்து 2 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து லென்னு ஒரு கேரக்டர் பேசுவாங்க. அந்த லென்னு சொல்லி இவங்களுடைய அந்த ஒரே ஏஜ் குரூப்லேயே சின்ன வயசில் விளையாடின ஒரு பொண்ணு தான். ஸோ இப்போ இவன் வந்து அவங்க 2 பேர் வந்தது, அவங்க 2 பேர்கிட்டையும் வந்து வித்தியாசமாக பிஹேவ் பண்ணது எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொஞ்சம் ஹார்ஷாக திட்டிகிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் இவன் வந்து குடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூம்மேட் வந்து அவன் பேசுகிறக்காக போயிடுவான். அப்புறம் வந்து மெசேஜ் அனுப்பிட்டுருப்பான், அதனால ஒன்னால தான் எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரி. உடனே இவளுக்கு வெக்கம் தாங்காது, என்ன பண்ணனே தெரியாது, என்னன்னா பெட்டில் கிடந்து உருண்டுட்டு நடப்பான். அப்புறம் இவனும் அப்படி நம்ம பண்ண மெசேஜுக்கு அவள் என்ன ரியாக்ட் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி நினச்சி சிரிச்சிட்டு இருப்பான். அப்படியே அன்றைக்கி நைட்டு முடிஞ்சிடும். அடுத்த நாள் காலையில் முழிச்ச உடனே இவன் தான் குட் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பிவிட்ருப்பான். அனுப்பி விட்டுட்டு நான் ஹாலில் தான் இருக்கேன், நீ வேணா வரியா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பிவிட்ருப்பான். ஆனால் டக்குன்னு இவன் கிளம்பி தலையை எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகும்போது இவன் வந்து அந்த காஃபி மிஷின் இருக்குமா, அதில் வந்து காஃபி அந்த சீடு எல்லாத்தையும் போட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருப்பான். ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி கை பிடிச்சி பேசிகிட்டு இருப்பான். பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து ரூம்மேட் வந்துடும். வந்தோடனே இவன் வந்து ஏதோ மேங்கோ வெட்டப்படுற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருப்பான். இவன் வந்து டிஷ் வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண அந்த மாதிரி நேற்று நைட் பேசினவங்க வந்து லின் தான், லின் வேறு யாரும் கிடையாது, உன்னோட பிரதருடைய கேர்ள் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ரொம்ப நாளாக 2 பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் இவளுக்கு தெரியும் பிரதருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்ததெல்லாம். அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் எல்லாம் மரம்லாம் பேசுகிறப்ப தம்பி வந்தோடனே காஃபிலாம் குடிச்சிருக்காங்க. தம்பி இவங்க 2 பேரும் ரியாக்ட் பண்ணுற பார்த்துட்டு அவன் ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் நாளைக்கே வந்து மேட்ச் விளையாடுற போகிற மாதிரி இருக்கும் ஹோட்டலுக்கு. ஸோ ரூம்லேருந்து ஹோட்டல் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ 2 பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற நேரம் ஒரு பெரிய குரூப்பே உள்ளே வந்துடும். வந்தோடனே 2 பேரும் அமைதியாயிருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரூமுக்கு போயிடுவா. ரூம் போனோன்னே இந்த மாதிரி எல்லாரும் டாய்லெட் போயிட்டாங்க, நீ வர வரைக்கும் யாரும் வரமாட்டாங்க, அதனால் நீ டக்குன்னு கிளம்பு, நான் உன்னை கொண்டு போய் ஹோட்டலில் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணி விட்டுருப்பான். அவனை ஓகே அப்படின்னு இவன் டக்குன்னு கிளம்பிடுவா. கிளம்பிட்டு இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இவன் டக்குன்னு வந்தோடனே பின்னாடியே குடுகுடுன்னு ஓடி போயிடுவான். அவனை மற்றவங்க எல்லாருமே இவனை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விளையாடுறதும் பெருசாக தெரியல, கேர்ள் ஃப்ரெண்டு பிக்கப் பண்ணுறது பெருசாக தெரியல, எல்லாத்துலேயுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் ஹோட்டலுக்கு போயிடுவாங்க. ஹோட்டலுக்கு போனோன்னே அங்கே வந்து கோச்சிலாம் இருப்பாங்க. அப்புறம் இவ கூடவே இருக்க அந்த அகாடமிலேயே விளையாடுற எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி நடத்துவாங்க. அதில் நம்ம ஹீரோ தான் நல்லா விளையாடிட்டு இருப்பான். அந்த பொண்ணு போயிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட சொல்கிறக்கு போயிருப்பா. இங்கே ஹீரோ வந்து ஒவ்வொரு இதையும் ப்ரொஃபஷனல் மாதிரி விளையாடிட்டு இருப்பான். மற்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா ரொம்ப நல்லா விளையாடுறாரு, ஒருவேளை இவர் யாராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டாக கோச்சு வந்துருவார். இவளுக்கு வந்து கொஞ்சம் எம்பரசிங்காக இருக்கும், இந்த மாதிரி எதுவும் கஷ்டப்படுத்திட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்தோடனே கோச் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் இவன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்குவான். இவன் வந்து இவளுக்கு பேசி வச்ச மாப்பிள்ள தான். ஸோ இவங்க 2 பேரும் கொஞ்சம் மோதல். அப்புறமா வெளியில் வரவும் டக்குனு வந்து அப்ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போவான். வெளியில் கூட்டிகிட்டு போனோன்னே இந்த மாதிரி உங்கள்கிட்ட 5 நிமிஷம் பேசணும், இங்கே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சு தான் ஃபஸ்ட் டைமாக 2 பேரும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணிக்குவாங்க. எக்ஸ்பிரஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஹக் பண்ணிக்குவான். ஹக் பண்ணிவிட்டு லாஸ்ட் வீக் ஆகும் இனிமேல் வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். லாஸ்ட் வீக் அப்படிங்கிறது லாஸ்ட் டைம் வந்துட்டு
இப்போ போயிட்டு அடுத்த வாரம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன். ஸோ அது வந்து சொல்லுவாங்க. சொன்னோடனே வந்து இல்லை அதான் மெசேஜ் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை அமைதியாக அனுப்பிவிட்டுருவா. அப்புறம் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். அப்போலாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மெசேஜ் பண்ணியிருப்பான். ஸோ அவனை மறுபடியும் சென்ட் ஆஃப் பண்ணுறக்கு அவனுக்கு தெரியாமல் கிளம்பி போவாள். ஸோ இவ வந்தோடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். டேரெக்டாகவே கேட்பான், நீங்கள் எந்த பொண்ணுகிட்டே பேசினே கிடையாது, நிறைய பசங்கள்கிட்ட பேசியிருக்கேன், ஆனால் பொண்ணுங்க யாரும் எனக்கு அப்ரோச் பண்ணது கிடையாது அப்படின்னு இவன் மனசுக்குள்ள நினச்சிக்குவா. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன அப்ரோச் பண்ணீங்களே அப்போ ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவா. அப்புறம் அப்படி அங்கே வச்சு 2 பேர் ஜாலியாக இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவன் வந்து டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவளுக்கு கேப் புக் பண்ணி வச்சிருப்பான். ஸோ அவள் வந்து கேபில் ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ போனோன்னா அங்கே ஷிடாங் இருப்பான். ஷிடாங் இருந்தோடனே இந்த மாதிரி லாஸ்ட் வீக் வந்தார், இவன் நெக்ஸ்ட் வீக் எப்போ வருவார் அப்படிங்கிற மாதிரி கேட்பான். கேட்டோடனே இவங்க வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க 2 பேர் எதிரி நினச்சிட்டு இருப்பா. இப்போ இவ எல்லாருமே கொஞ்சம் கிட்டத்தட்ட சொந்தம் அப்படிங்கிற மாதிரி யாரால வரும், நம்ம ஹீரோ ஹீரோயினால தான். ஸோ அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பா. அப்போ வந்து இந்த பொண்ணை காட்டுவாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப தீவிரமாக நம்ம ஹீரோவை லவ் பண்ணியிருப்பா. ஆனால் ஹீரோ வந்து லவ் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அந்த பொண்ணு ரொம்ப பார்த்துட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கத்தில் இந்த பொண்ணு சொல்லுவாள். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் கொஞ்சம் மேட்ச் பற்றியே பேசிக்குவாங்க. அப்புறம் இவன் வந்து மெசேஜ் பண்ணி விட்டுருப்பா ஹீரோவுக்கு, அந்த மாதிரி ஹீரோ நான் அடுத்த வாரம் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணி விட்டுருப்பான். கொஞ்சம் பிஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அடுத்த வாரம் வரமாட்டேன் அப்படிங்கிறனால தம்பிக்கு நிறைய இந்த காசு அனுப்பிவிட்டு இந்த மாதிரி அவளை வந்து ஃப்ரீயாக வச்சுக்க சொல்லி நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம்லாம் இது பண்ணுற காசு அனுப்பி விட்டுருப்பான். இப்படியே இந்த எபிசோட் முடியும். இன்னும் நல்ல எபிசோடில் பார்க்கலாம். பாய்.